வணக்கம். இது உங்களுடைய கைராசி சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வஞ்சர மீன் வறுவல் எப்படி வறுக்க போகிறோன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் கொடுத்துருக்கேன். வஞ்சர மீன் 1.5 கிலோ, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், உப்பு 2 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன், சீரகம் தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், எலும்பிச்சை பாதி அளவு, தண்ணீர் சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு. இப்போ நான் 1.5 கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வஞ்சர மீன் ரொம்ப நெப்பமானது, அதனால் மசாலா எல்லாத்தையும் இதிலே நம்ம சேர்க்க முடியாது. அதுக்காக தனி பாத்திரத்தில் நம்ம மசாலாவை சேர்க்கணும். இப்போ ஒரு தனி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பாதி அளவு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வந்ததும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க வஞ்சர மீனை இதில் 2 பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க எல்லா மீன்லேயும் மசாலா தடவி விட்டாச்சு. இப்போ இந்த மீனை 20 to 25 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உப்பு காரம் நல்லா உள்ளே இறங்கும். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த மீன் 20 to 25 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கோங்க. இப்போ மீனை சேர்த்ததும் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணி 3 நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போடுங்க. ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கத்தை திருப்பி போட்டு நல்லா வறுக்க விடுங்க. இப்போ எல்லா மீனையும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த பக்கமும் 3 நிமிஷம் ஆயாருச்சு. நம்மளுடைய வஞ்சர மீன் தயாராகிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லா வஞ்சர மீனும் வறுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.